ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு Premistyle. இன்றைக்கி வந்து Premistyleல என்ன நடக்க போகுது என்னன்னே எனக்கு தெரியாது. ஆனால் vlog எடுக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த vlog எப்போ வருதுன்னு எனக்கு தெரியாது. ஓகே தங்கங்களா, அப்படியே வாங்க நம்ம அப்படியே பார்த்து ரசிக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வீட்டில் நிறைய வேலை கிடக்கு. ஏன்னா நிறைய திங்ஸ் எங்கள் வீட்டில் எல்லாம் ஒர்க் ஆகாமல் இருக்குது. ஸோ அந்த vlog தான் இது. எப்படி என்னன்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம். ஓகே, எனிவே நீங்கள் எல்லோரும் இந்த vlog என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க vlog பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்களா, எங்கள் டிஷ்வாஷர் செத்து போச்சு. என்னன்னே தெரிலங்க, ஸ்டார்ட் ஆகவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே செத்து போச்சு. ஸோ அதனால் டிஷ்வாஷரை தூக்கி வெளியில் போட்டுட்டு உடனே போய் இன்னொரு டிஷ்வாஷர் வாங்கிட்டு வந்துட்டோம். மேட்டேக்கு தாங்க வாங்கினோம். நல்லா சைலண்ட்டாக போகுது. ஆனால் அந்த பழைய டிஷ்வாஷரும் இதாக தான் இருந்தது. மேட்டேக்கு தான் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து அந்த இதில் 10 years கேரண்டின்னு போட்டிருந்தான். 11 years வந்துச்சு, இதாகிடுச்சு. இப்போ இந்த டிஷ்வாஷர் ஆல்சோ தே ஹேவ் கிவன் 10 years கேரண்டி. ஸோ பார்க்கலாம் இது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய டிஷ்வாஷரில் ஃபஸ்ட்டு லோடு போட்டு எடுத்தாச்சுங்க. க்ளீனுன்னு காமிக்குது. பயங்கர குவைட்டாக ஓடுது. நல்லா தான் இருக்குது. செமையாக இருக்குங்க. நல்லா இருக்குது. அவ்வளோதான். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் எங்களோட ஹேண்டிமேன். இவர் தான் எங்கள் டிஷ்வாஷர். எங்கள் வீட்டில் எந்த ரிப்பேர்ஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய அப்ளையன்ஸ் ரிப்பேர்லாம் நடந்தால் ஸ்காட் தான் பண்ணுவாப்பில். இவர் ஆக்சுவலாக அவர் பை ப்ரொஃபஷன் ஹீ இஸ் அ பெயிண்டர், பட் ஹீ டஸ் எவ்ரிதிங். எங்கள் வீட்டில் எல்லாமே அவர் தான் பண்ணுவார். ரூஃபில் எதனாவது ஒன்று, சிம்னி, வீட்டு ஃப்ளோரிங்கு, பேத்ரூம், எந்த இதானாலும் இவர் தான் ரிப்பேர் பண்ணுவார். ஸோ எங்கள் மைக்ரோவேவ் வந்து நீங்கள் பழைய விலாக்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு இடத்துல உடஞ்சிருக்கும். அதை வச்சு ஒரு 8 months ஓட்டிட்டேன். அது எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சுங்க. உடனே அதையும் தூக்கி போட்டுட்டு அதுவும் புதுசாக மாற்றியாச்சு. எங்களது வந்து ஓவர் த ரேஞ்ச் மைக்ரோவேவ், அதனால் அதையும் ஃபிட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரரும் அவர் சேர்ந்து ஃபிட் பண்ணாங்க. ஹீ டஸ் அ வெரி ஃபைன் ஜாப் அண்ட் ஹீ சார்ஜஸ் about $30 an hour, but his work is clean. ஓகே, இப்போ எல்லோரும் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே பப்பியை வாக்கிங் கூட்டிகிட்டு போயிருந்தேன்னா லேக்குக்கிட்ட பாருங்கள் என்ன சத்தங்கன்னு. You guys got some fish? No. Not yet? Not yet. அப்படி ஒரு சத்தம். ஆனால் அதையும் ஒருத்தர் அப்படியே படுத்துட்டு பேஷனேட்டட் ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ ஆக்சுவலாக அன்றைக்கி காலையில் நான் வாக்கிங் போகும்போது இதெல்லாம் பார்த்தேங்க. அங்கே தான் அந்த vlog எடுக்க ஆரம்பித்த வாட்டி இத்தனையும் நான் பார்த்தேன். அந்த தோஸ் டக்ஸ் அண்ட் டக்லிங்ஸ் அண்ட் கீஸ் அண்ட் கீஸ்லிங்ஸ், தேவர் ஆல் மேக்கிங் ஸோ மச் நாய்ஸ் அண்ட் தேவர் ஆல்சோ டெரிட்டோரியல், ஐ பிலீவ். அப்புறம் பார்த்தா இந்த ஃபோட்டோகிராஃபர் வந்து அங்கே ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தார் பாருங்கள். சச் அ டெடிக்கேட்டட் ஃபோட்டோகிராஃபர். ஓகே தங்கங்களா, எல்லோரும் இந்த சத்தத்தை நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணிங்களா இல்லையான்றது கொஞ்சம் சொல்லுங்கள். பாருங்கள், காலையில் வாக்கிங் போகும்போது இந்த மாதிரி ரன்னர்ஸு, ஆல் தோஸ் நேச்சுரல் சவுண்ட்ஸ், தே ஆர் பியூட்டிஃபுல். ஸோ அன்றைக்கி ஆஃப்டர்நூன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டோட கடைசி அக்கா வந்திருந்தாங்க. ஏன்னா என் வீட்டுக்காருக்கு வந்து 4 அக்காங்க, அப்புறம் பசங்க வந்து அவங்க 6 பேர் எல்லோரும் சேர்த்து. ஸோ இவங்க தான் கடைசி அக்கா. இந்த இதில் வருவாங்க பாருங்கள், அடுத்த கிளிப்பில், அதான் கடைசி அக்கா. அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். அவங்க 2 பேர பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நல்லா ஃபன்னாக போச்சு அன்றைக்கி ஆஃப்டர்நூன். What?
It was the voice. Well, lucky Dad wasn't. ஸோ கொஞ்ச நேரம் எல்லாம் அப்படி பேசிகிட்டு இருந்துட்டு எல்லாம் லிவிங் ரூமில் வந்து உக்காந்தாங்க. ஆனால் எங்கள் பப்பியை பார்த்திங்களா அப்படியே பவ்யமாக கிச்சன் ஃப்ளோரில் உட்காந்துட்ருக்கு. என்னத்துக்குன்னு தெரில, பசிக்குதுன்னு உட்காந்துருந்துச்சா இல்லை நாங்கள் யாராவது போய் விளாடணும் அப்படின்றதுக்காக அமைதியாக உட்காந்துருந்துச்சா அப்படின்னு தெரில. பட் ஷி வாஸ் ரியலி குட் தட் டே. But that was the last time I walked in my sleep. Oh my gosh. That is so funny. That is. So you were barefoot or stocking foot? I know you would come. ஸோ இது வந்து என் வீட்டுக்காரரோட சின்ன அக்கா, அவங்களோட ஹஸ்பண்ட், அப்புறம் என் வீட்டுக்காரர் சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்தேன், அவ்வளோதான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிருந்தாங்க, அங்கே வந்து வச்சுருந்தாங்க. இது ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு எடுத்தேன். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் வந்து கான்சர்ட் இருந்துச்சு பாப்பாவோட காலேஜில், அதுக்காக போயிருந்தோமா. அங்கே போனால் பயங்கர ஆச்சரியங்க. ஒருத்தவங்க வந்து என் பின்னால் நின்றுட்டு ஐயோ ஏன் அப்படின்னாங்க. உடனே நான் வந்து எஸ் ஐ ஆம் அப்படின்னேன். அப்புறம் உடனே அவங்க வந்து டி யூ ரிமெம்பர் மீ அப்படின்னாங்களா. எனக்கு வந்து ஐ குடன்ட் ரீகால் ஹர். அண்ட் தென் ஷி செட், அவங்களோட நேமை சொல்லிவிட்டு நான் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். நான் வந்து இந்தியாவிலேருந்து வந்தப்போ அவங்களோட நான் வேலை செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன். பயங்கர சர்ப்ரைஸ் எனக்கு. பிகாஸ் ஷீ ரிமெம்பர்ட் மீ 18 years later. பிகாஸ் நான் 2000 இந்தியாவிலேருந்து வந்தேன். 2000 ஜூனில் வந்துட்டு செப்டம்பர்லேயே நான் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன். செப்டம்பரில் ஜாயின் பண்ணிட்டு அவங்களோட நான் ஒரு 5 years வேலை செஞ்சேன். ஸோ இப்போ பார்க்கும்போது எனக்கு செம்ம ஆச்சரியங்க. ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த பொண்ணும் பாப்பா படிக்கிற காலேஜ்லேயே படிக்கிறா. ஸோ அதனால் அவங்களும் வந்திருந்தாங்க ஈவெண்ட் பார்க்குறதுக்கு. ஸோ ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி டு மீட் ஹர். இட் வாஸ் ஜஸ்ட் பீப்புள் ரிமெம்பர் அஸ். அப்புறம் அங்கேயே வச்சு ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுதான் இந்த ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். அப்புறம் நானும் பாப்பாவும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரரையும் சின்னவனையும் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம், 3 பேர் மட்டும்தான். ஸோ ஓகேங்க. இப்போ வந்து இந்த அன்றைக்கி நடந்த ஒரு சின்ன இதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டேன் உங்களோட. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங் வந்தேன் இல்லைங்களா, நல்லா கொஞ்சம் குளிராகவும் இருந்தது. பட் ஆனால் சீனரி அடிச்சிக்கவே முடியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது அன்றைக்கி காலையில். அதனால் இந்த கிளிப்பையும் அப்படியே பாருங்கள். ரொம்ப காமாக இருந்தது லேக் அன்னைக்கு. மார்னிங் வாஸ் ரியலி க்ளூமி பட் இட் வாஸ் ஜஸ்ட் ஒண்டர்ஃபுல், வெரி காம், குவயட், நல்லா இருந்தது. டாக் வாக்கிங்க்கு பர்ஃபெக்ட் வெதர் அன்னைக்கு. கொஞ்சம் லைட்டாக குளிர் பட் பர்ஃபெக்ட் வெதர்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அப்படியே நடந்துகிட்ருக்கும்போது இந்த வால் ஆர்ட்டு பார்த்தேங்க, அதையும் அப்படியே நான் வந்து ஒரு கிளிப் எடுத்தேன், அதையும் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஆர்ட் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் 2 காலையும் மேலே தூக்கி போட்டுட்ருக்க மாதிரி, ஏதோ ஷூ போட்டுட்டு மேலே தூக்கி போட்டிருக்க மாதிரி இருந்தது. Then I just want to let you all know my life is very simple. I just enjoy the things around me and I like to live my life very simplified. I don't want to be defined. This is how we live, this is how it is, இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. Just go with the flow and be honest, and that's what keeps me going, and I stay in tune with what lights me up. So உங்களுக்கும் அதே தான் நான் சொல்லுவேன். எனிவே, தேங்க்யூ ஃபார் கிராசிங் மை பேத். அண்ட் தங்கங்களா, தோஸ் who are here and watching my videos, thank you so much again, and I really really appreciate you all. You are the reason that I continue to do my videos. And நீங்கள் வீடியோ பார்க்கல, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த வீடியோவெல்லாம் கண்டினியூ பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ I really really appreciate all my subscribers. Thank you. ஓகே எவ்ரிவன், இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்க போகிறேன். உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் கீப் ஆன் ஷைனிங், கீப் ஆன் க்ரோயிங், கீப் ஆன் ஸ்மைலிங், பி வெல், ஸ்டேபிள் அண்ட் என்ஜாய். பை தங்கங்களா. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.